வெல்கம் டு நிட்டாரா பை சார்வி. இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, ஒரு பியூட்டிஃபுல்லான கார்ட் செட், ஃபுல் எம்ப்ராய்டரி பேட்டர்ன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பீச் அண்ட் எல்லோ கலரில் இருக்குது. நான் வேர் பண்ணியிருக்கிறது சைஸ் எல். சைஸஸ் பார்த்திங்கன்னா எம்லேருந்து XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நான் இன்னொரு கலரில் இன்னொரு சைஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு காதி ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். ஸோ காதி காட்டன்லையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக்கில் இருக்கும். இது வந்து எம் சைஸ் நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறது. ஸோ பார்த்திங்கன்னா நெக் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். ஹேண்ட்லேயும் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். காதி காட்டன் ஆக்சுவலி இது. பேண்ட் வந்து ஃபுல் எலாஸ்டிக் வரும். கொஞ்சம் வைட் லெக்காக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா சுடிதார் பேண்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னொரு சைஸ் பார்த்திங்கன்னா எக்ஸல் சைஸ். ஸோ நான் வேர் பண்ணியிருக்கிறதுலே எக்ஸல் சைஸ். ஸோ நெக்கில் வந்து நான் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது பாட்டம் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிடுறேன், www.charviboutique.com. நீங்கள் உங்கள் ஆர்டரை வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.